இந்தியாவில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ராக்கெட் GSLV M3 36 சேட்டலைட்களை கொண்டு விண்ணில் பாய்ந்தது. ஆந்திரா மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் 2வது ஏவுதளத்திலிருந்து அதிகாலை 12:07 மணிக்கு இந்த ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்டது. GSLV M3 ராக்கெட் சுமார் 6.44 டன் எடை கொண்டது. இந்த வகை ராக்கெட் திட, திரவ மற்றும் கிரையோஜெனிக் இயந்திரங்களால் இயக்கப்படும் 3 நிலைகளை கொண்ட ராக்கெட் ஆகும். ஒன்வேப் நிறுவனம் உலக நாடுகளுக்கு அதிவேக இணையதள சேவை வழங்குவதற்காக செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவி வருகின்றது. அந்த வகையில் இந்த 36 செயற்கைக்கோள்களும் விண்ணில் ஏவப்பட்டது. இதனுடைய ஃபுல் வீடியோவையும் நான் என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.